ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஒரு ராஜாவுக்கு அரண்மனை வாழ்க்கை போர் அடிச்சு போய் கடவுளை தேடணும்னு ஒரு எண்ணம் வருது. அரண்மனை ஆடம்பர வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டு காட்டுக்கு போகிறான். அங்கே ஒரு நதிக்கரையில் ஒரு குடில் அமைச்சுட்டு தவம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போது அந்த நதியில் தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு நிறைமாத கர்ப்பிணியான ஒரு மான் வருது. ஒரு சிங்கத்தோட கர்ஜனை கேட்கறது. பயந்து போன அந்த மான் தண்ணிக்குள்ளே குதிச்சுடுறது. அப்படியே குட்டி போட்டு செத்து போயிடுறது. அந்த சத்தத்தை கேட்டு இவன் அந்த குட்டி மானை காப்பாற்றி அதுக்கு இலை தழையெல்லாம் போட்டு காப்பாற்றின்றிருக்கான். இப்படியே இவன் தவம் பண்ணுறதையெல்லாம் விட்டுட்டு அந்த மானையே பார்த்துட்டுருக்கான். கால ஓட்டத்தில் இவனுக்கும் வயசாயிடுறது. சாகர நேரம் வருது. நாம் போயிட்டா இந்த மானுக்கு யார் கதின்னு அந்த மானையே நினச்சிட்டு செத்து போயிடுறான். மானையே நினச்சின்னு செத்ததால் மறுபடி மானாவே பிறக்கிறான். தவம் பண்ணினதுனால பழைய ஞாபகம் இருந்தது. அந்த மானை தேடி போகிறான். அந்த மான் இவனை மறந்து ஜாலியாக சுற்றின்னு இருந்தது. அப்போ தான் நினைக்கிறான், நாம் அரண்மனை அரசபோகம் எல்லாத்தையும் விட்டாலும் மான் மேலே வச்ச ஆசையில் திரும்பி பிறந்துட்டோம். அந்த தப்பை இனிமேல் திரும்பி பண்ணக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்கிற இடத்துக்கு போய் அதையெல்லாம் கேட்டுட்டு அன்ன ஆகாரம் இல்லாமல் கடவுளை நினச்சிட்டு உயிரை விட்டுடும். அந்த புண்ணியத்தில் மனுஷனாக பிறக்கும். குடும்பத்தை விட்டு கடவுள் ஞாபகத்தில் ஒரு மரத்தடியில் வந்து உக்காந்துட்டுருப்பான். அந்த நாட்டோட ராஜா அந்த பக்கமாக பல்லக்கில் போகிறான். பல்லக்கு தூக்குற ஒத்தனுக்கு காலில் அடிபட்டுடும். அதனால் மரத்தடியில் உட்காந்துன்றத இவனை கூப்பிட்டு பல்லக்கை தூக்க சொல்லுவான். இவன் கடவுள் ஞாபகத்திலே இருக்கிறதுனால இந்த உலகத்து ஞாபகம் இருக்க மாட்டேங்கிறது. அதனால் அவனால் சரியாக பேலன்ஸ் பண்ணி பல்லக்கை தூக்க முடியல. ஒழுங்காக பல்லக்கை தூக்க போறியா இல்லையான்னு ராஜா சவுக்கால் அடிப்பான். இவன் அடி வாங்கிட்டு சிரிப்பான். ஏன் சிரிக்கிறேன்னு ராஜா கேட்பான். நான் உன்னை விட பெரிய ராஜாவாக இருந்தேன். மான் மேலே வச்ச ஆசையில் மானாக பிறந்து இப்போ மனுஷனாக பிறந்திருக்கேன்னு சொல்லுவான். அதனால் எது மேலேயும் ஆசை இல்லாமல் தாமரையில் தண்ணீர் மாதிரி வாழ்ந்து நம்ம கடமையை மட்டும் சரியாக செஞ்சுட்டு வந்தோம்னா நாம் மறுபடி பிறக்க மாட்டோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர.